வணக்கம். கவிதையின் தலைப்பு காலம் ஒரு மர்மச் சக்கரம். சிரிப்பின் இசையையும் கண்ணீரின் மௌனத்தையும் இரு கரங்களில் சுமந்து செல்லும் கணங்களே வாழ்க்கை. பாதங்கள் பதிகின்ற மண்ணுக்கும் கனவுகள் தொடுகின்ற வானுக்கும் இடையே உள்ள வெளியை நிரப்புவதே வாழ்க்கை. வானம் கணிக்கலாம் அது பெய்யும் மழையை, மரம் கணிக்கலாம் அதில் மலரும் பூவை, ஆறு கணிக்கலாம் அதன் கரையை. மூச்சு ஒவ்வொன்றும் ஒரு புதிராய், கணம் ஒவ்வொன்றும் ஒரு வினாவாய் விரியும் வாழ்க்கையை யார் கணிப்பர்? எது கணிக்கும்? ஒரு மலரின் வாடலில் ஒளிந்திருக்கும் வருத்தங்கள் எத்தனை? ஒரு பறவையின் பாட்டில் மறைந்திருக்கும் கனவுகள் எத்தனை? ஒரு நாள் அப்பூவை போல் மலர்ந்தோம், மறுநாள் அப்பறவை போல் பாடினோம். இன்று நீராகி ஊடுகிறோம், நாளை மண்ணாகி மக்குவோம். ஒரு மலர் விரியும் நேரம், ஒரு மனம் உடையும் தருணம், ஒரு விண்மீன் உதிரும் வேளை, அவ்வேளை எவ்வேளை? விதைத்த வித்துக்களில் எத்தனை மரமாகும்? அரும்பிய முட்டுக்களில் எத்தனை மலராகும்? சிரிப்பு மறைக்கும் கண்ணீரை, கண்ணீர் மறைக்கும் மகிழ்ச்சியை, மகிழ்ச்சி மறைக்கும் வலியை, சாவியில்லா கதவுகளின் முன் நின்று மாயையின் மடியில் தினமும் கண் விழிக்கிறோம். சில நேரங்களில் காதல் எனும் மாயத்தின் வேதனை நிழல் செறிந்த பாதையில் ஒவ்வொரு முத்தமும் ஒரு காயத்தின் அடையாளமாகும். ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு கண்ணீரின் முன்னுரையாகும். வசந்தம் விரல் தொட்டு தந்த பூக்கள் கோடையின் சூட்டில் சாம்பலாகி பறக்கின்றன. நான் காலத்தின் கரையில் எழுதிய ஒரு பெயர் அடுத்த அலையின் நாக்கில் மணலோடு மணலாய் கரையும். கனவுகள் மரத்தின் வேர் போல் உள்வாங்கும் நிழல்கள், பொழுது விடிந்தால் மாயமாகும் காலத்தின் கண்ணசைவில். காலத்தின் கைகளில் மணல் கடிகாரம் போல் சிதறுகிறோம். ஒவ்வொரு மணல் துகளும் ஒரு கதையாய் வீழ்கிறது. மரணமெனும் கருப்பு விளக்கு எரியும் வரை ஜீவன் பூச்சியாய் சுடரை சுற்றி சுற்றி வரும். சந்திப்பு, பிரிவு, வெற்றி, தோல்வி, இருள், ஒளி, காட்சிகள் இவை, கணங்கள் எவை? விதையில் தொடங்கி விதையில் முடியும் இந்த உயிரின் சுழற்சி ஒரு மரண நடனம். தொடரும் பயணத்தின் இறுதி நிலையம், தொடங்கிய இடத்தின் முகவரியே தெரிவதில்லை பலருக்கு. தீரா தவிப்புடன் எரியும் விளக்கு எதுவரை எரியும்? காலத்தின் குருவி சிறதை விரிக்கையில் நிழல்கள் எழுதிய ஓவியங்கள் மறைகின்றன. மாயையின் பூமியில் நிழல்களின் நாடகம். எல்லாம் இருக்கும் இங்கே, எதுவும் இல்லை. இதை அறிந்தும் அறியாதது போல் நடிக்கும் போராட்டமே புதிர் நொடிகளால் பின்னப்பட்ட வாழ்க்கை. ஆக்கம் ஆதிச் சக்திவேல். மிக்க நன்றி.